ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல் கஷாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் சளி ஜலதோஷம் பிடிச்சிருந்தாலோ வயிறு சரியில்லைனாவோ குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பயன்படும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த கஷாயம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம வெத்தலை, துளசி, அப்புறம் ஓமம் இந்த இலையெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், வெத்தலை நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு வெத்தலை, துளசி கொஞ்சம், அப்புறம் ஒரு 3 இலை ஓமம் வச்சுருக்கேன். இது ட்ரை ஓம விதை, பூண்டு, மிளகு இதை எடுத்திருக்கேன். இவ்வளோ தான். இது எல்லாமே இயற்கையான மருந்து. இதெல்லாம் போட்டு எப்படி கஷாயம் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் இந்த ஓம விதையை போட்டுக்கோங்க. அது கூடயே மிளகு, அதுக்கப்புறம் பூண்டு பல் இதை போட்டு அப்படியே வாட்டிக்கோங்க. வாட்டும் போதே ஒரு நல்ல வாசம் வரும். கொஞ்சம் வாட்டியாச்சு, இப்போ போதும். இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க வெத்தலை, ஓமம், அப்புறம் துளசி இலைங்கெல்லாம் போட்டுக்குவோம். அதனால் பிச்சு போட்டுக்குவோம். அப்போ தான் அந்த சாரோட அந்த ஸ்ட்ராங்காக இறங்கும். அது நல்லா முழுசாக போடுறத விட பிச்சு நச்சு போடுறது தான் நல்லது. நம்ம வீட்டில் ஏதாவது 6 மாதம், 1 வயசு, 2 வயசு, 3 வயசு குழந்தை இருந்ததுன்னா இது வீக்லி ஒன்ஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒரு 6 மந்த் பேபினா ஒரு சங்கு கொடுத்தா போதும். ஏன்னா காரம் இருக்கும், அது குழந்தைக்கு ஒத்துக்காது. ஒரு 1 இயர் பேபிக்கு 2 சங்கு கொடுக்கலாம். ஒரு 3 இயர் பேபினா 3 சங்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி அளவு கொடுத்துட்டே வரலாம். 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் பேபிக்கு. குழந்தைங்களுக்கு சளி, இருமல், ரன்னிங் நோஸ் அந்த மாதிரி இருந்தாலோ, வயிறு வலிச்சிட்டு கத்துனாலோ, வயிறு உப்பி இருந்தாலோ, பசி இல்லாமல் சரியாக சாப்பிடாமல் இருந்தாலோ இது கொடுத்தா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், வாட்டியாச்சு. இதில் நல்ல பெரிய டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போது இதை நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணியாக வரணும். அதனால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா இன்னும் கொதிக்கணும். அந்த வற்றணும் அந்த தண்ணி. நம்ம இடையில கொஞ்சம் கிளறி விடலாம். கிளறி விட்டோன்னா அந்த சார் கொஞ்சம் இறங்கும். நல்லா அந்த பாருங்கள் கிளறி விடலாம். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இது வெத்தலை, துளசி, ஓமம், பூண்டு, மிளகு எல்லாம் போட்டிருக்கேன். அந்த கலரு பாருங்கள், நல்லா பாருங்கள் வத்திடுச்சு. நீங்களே பார்த்தீங்க, நான் 1 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அது இப்போ 1/4 டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ அந்த சாறு நல்லா இறங்கியிருக்கு. ஸோ மருந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். நான் என்ன பண்ணுறேன், ஒரு டம்ளரில் தான் ஃபில்டர் பண்ணி காட்டுறேன். இந்த டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி தான் நான் ஊற்றினேன். இப்போ அது 1/4 டம்ளர் ஆகிடுச்சு. ஸோ இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். இப்போ 1 டம்ளர் தண்ணி ஊற்றி காய்ச்சணும். இதை 1/4 டம்ளர் ஆக்கிட்டோம். இப்போ நம்ம சுத்தமான தேன் ரொம்ப நல்லது. கிருமி ஏதாவது இருந்தாலும் அழிச்சிடும். குழந்தைங்களுக்கு வெறுமனை ட்ரையாக கொடுக்கறத விட ஹனி கலந்து கொடுத்தீங்கன்னா அதுவும் ஒரு மருந்தும் கூட. இது சுத்தமான தேன் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த தேனை ஹனி நல்லா ஒரு 1 டீஸ்பூன் ஹனி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க மருந்து எடுத்து கஷாயத்தை எடுத்து ஊற்றி இதோட மிக்ஸ் பண்ணுறேன். ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்க குடிச்சிடுவாங்க, எந்த ப்ராப்ளமும் பண்ணாமல். இதை ஊற்றினீங்கன்னா நெஞ்சு சளி, எல்லா சளியும் அப்படியே வந்துடும். மோஷன் வழியாகவோ இல்லை வாமிட் வழியாகவோ குழந்தைங்களுக்கு சளி இல்லாமல் ஆகிடும். இது ரொம்ப நல்லது. அப்புறம் ஆல்சோ மோஷன் போகாத பிள்ளைங்களுக்கு போக ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்ம டேஸ்ட் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.